நண்பா வணக்கம். ஜேஜே ஏஜென்சி அரியலூர். நண்பா நம்மள்ட்ட வந்து நம்ம வாட்டர் ஹீட்டர், அதாவது பக்கெட் வாட்டர் ஹீட்டர் வந்து நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. கிராம்ப்டன் மாடல் 102 மாடல் 1000 வாட்ஸ் கெப்பாசிட்டி உள்ள இந்த 2 இயர் வந்து வாரண்டியோட நம்மள்ட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கான்செப்ட் மாடல்லையும் வந்து 1000 வாட்ஸோட 1 இயர் வாரண்டியோட இருக்குது. இது எல்லாமே வந்து நம்மள்ட்ட ஹோல்சேல் ப்ரைஸில் கிடைக்கும். கஸ்டமர்ஸ் வந்து தமிழ்நாடு முழுவதும் கொரியர் மூலமாக வாங்கிக்கலாம். எல்லா மாடலும் நம்ம வந்து ஹோல்சேல் ப்ரைஸில் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. மிக குறைந்த விலையில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் ஸ்டோரேஜோட வாட்டர் ஹீட்டரும் இருக்குது. வீனஸ் மாடல் இருக்குது. சிஜியில் வந்து 2000 வாட்ஸ் 10 லிட்டர் இருக்குது. 2000 வாட்ஸ் 15 லிட்டரு. வி கார்டு வீனஸ்லேயே வந்து 3 லிட்டர் இன்ஸ்டன்ட் மற்றும் 15 லிட்ரு ஸ்டோரேஜ் டேங்க் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வாட்டர் ஹீட்டர் தேவைங்கிறவங்க நம்ம ஜேஜே ஏஜென்சியை கான்டாக்ட் பண்ணுங்கள். மிக குறைந்த விலையில் தரமான ஒரு வாட்டர் ஹீட்டர் நமக்கு வேணும் அப்படின்னா இப்போயே வாங்கிக்கோங்க. மிக குறைந்த விலையிலையும் இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் உண்டு. தமிழ்நாடு முழுவதும் டோர் டெலிவரியும் உள்ளுங்கிறதுனால நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப்பில் புக் பண்ணாலே போதும். உங்கள் வீட்டுக்கே வந்து டெலிவரி கொடுக்கப்படும். கம்பெனி மூலமாக இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இல்லைனா இன்ஸ்டலேஷன் சார்ஜஸும் வந்து எலக்ட்ரிஷியன் எங்கள் டிபார்ட்மெண்ட்டே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்து கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. தேங்க்யூ நண்பா.